வணக்கம் நண்பா நண்பிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் இன்னொரு புது ரெசிபி ஒன்று நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அது என்னென்னா காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம், கறிவேப்பிலை, கடலை பருப்பு இல்லாமல் கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மசாலா வடை செய்ய போகிறோம். வாங்க தரமாக சமைக்கிறோம். தாறுமாறாக நம்ம காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு ஒரு மசாலா வடை பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம ஸ்டைலில் பண்ண போகிறோம். இன்றைக்கி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாமா? ஒரு பெரிய உருளைக்கிழங்கு பவுடர் மிக்ஸ் பண்ணது, இது ஒரு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். வேணுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துருக்கேன். ஒரு 1 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு 1/2 ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு 1/2 ஸ்பூன் மல்லிப்பொடி, சால்ட், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு 3 பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் இது ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்கலாம். கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடலாம். உருளைக்கிழங்கும் அந்த காலிஃப்ளவரும் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஆச்சு. இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் சொன்ன மசாலா எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த வடை மாதிரி தட்டு நல்லா வரும் கன்சிஸ்டன்சி. ஸோ நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு கடாய் போட்டு எண்ணெய் சூடு பண்ணி பொரிச்சிடலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வடை போட்டுடலாமா? காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு மசாலா வடை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வடை போட போகிறோம். இப்போது சின்ன சின்னதாக ஒட்டிக்கோங்க. சைஸு நல்லா மிக்ஸ் பாருங்கள். ஆச்சு. குட்டி குட்டியாக சின்ன சின்ன வடையாக போடுறோம். போட்டாச்சு வடை. இப்போ நான் ஸ்லோவாக திருப்பி விடலாம். 2 பக்கம் வேகணும் இல்லைங்களா? குட்டி குட்டியாக போட்டால் நல்லாயிருக்கும். இது வடை பெருசாக வேணாம். கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சவன போடுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இன்னொரு ஃபியூ செகண்ட்ஸில் இது ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எடுத்துடலாம் வடையை. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு மசாலா வடை ரெடி. டேஸ்ட் பண்ணலாமா? இப்போது காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு மசாலா வடை நம்ம ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணலாம். ரெடியா? ஃபஸ்ட் வடை பாருங்கள். இல்லை, மசாலா நல்லா குக்காக இருக்குது. நல்லாயிருக்கு. இந்த கறிவேப்பிலை, நசுக்கி போட்ட பூண்டு, சீரகப்பொடி, மல்லிப்பொடி எல்லாமே நல்லா உரைச்சிருக்கு உள்ள. செம்மையாக வந்திருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ மீண்டும் ஒரு புது ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டடா, டேக் கேர்.